வெல்கம் டு தமிழ்நாடு ஸ்லேட் பென்சில் அண்ட் கிளேஸ்ல யூடியூப் சேனல். நம்ம யூடியூப் சேனல் இன்றைக்கி கஸ்டமர் அன்பாக்சிங் வீடியோ பார்க்குறாங்க. எந்த கஸ்டமர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஈரோடு மாவட்டம். அங்கே இருந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 90 25 36 50 75 அதுக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அமௌண்ட் என்னன்னு சொல்லிவிட்டு என்னுடைய கூகுள் பே நம்பர் கொடுத்துருந்தேன். கூகுள் பேயில் பணம் கட்டிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அட்ரஸ் அனுப்பியிருந்தாங்க. ஏற்கனவே அவங்களுக்கு பேக்கிங் வீடியோ போட்டிருந்தோம். நம்ம கையில் பார்சல் கிடைச்ச உடனே நமக்காக அன்பாக்சிங் பண்ணுறாங்க. மேடம் ரொம்ப ரொம்ப நன்றி. அன்பாக்சிங் பண்ணி அதை வீடியோ எடுத்து அழகாக அனுப்பியிருக்கிறீங்க. கஸ்டமர்கள் எல்லாருமே அதாவது அன்பாக்சிங் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நேரம் இருந்தால் கண்டிப்பாக பண்ணி கொடுங்க. எதுவுமே கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு நேரம், உங்களுக்கு விருப்பம் பட்டு நீங்கள் அன்பாக்சிங் பண்ணி கொடுக்குறீங்க. அதை நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோம். நம்ம சப்ஸ்கிரைபர்கள், கஸ்டமர்கள் எல்லாருமே பார்க்குறாங்க அதை. அதே மாதிரி உங்களுக்கு என்ன சந்தேகமாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் தமிழில் டைப் பண்ணுங்கள், இங்கிலீஷில் டைப் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் அனுப்புங்க. உங்கள்கிட்ட வாட்ஸ்அப் இல்லை, டச் ஃபோன் இல்லை அப்படின்னாக்க என்னுடைய நம்பர் 90 25 36 50 75 அந்த நம்பரில் கால் பண்ணியே பேசுங்க. பேசுகிறது யாருக்கும் எதுவும் தெரியாது, நீங்கள் நானும் மட்டும்தான். அதனால் நீங்கள் அதை எந்த தயக்கமும் படணும்னு அவசியம் கிடையாது. தயங்காமல் பேசுங்க. அதேமாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் தமிழில் அர்த்தம் சொல்லுங்கள். நான் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு விலை என்னன்னு சொல்லிடுவேன். நம்ம கஸ்டமர் ஈரோடுலேருந்து அனுப்புனவங்க 3 ரோசஸ் வாங்கியிருக்கிறாங்கங்க. 3 ரோசஸ் பிராண்டில் உள்ள பாக்ஸ் 10 பாக்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. அதுதான் எடுத்து வச்சு காமிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் தமிழில் சொல்லுங்கள். நானும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்குள்ள விலையை சொல்கிறேன். கூகுள் பே நம்பர் தரேன். உங்களுக்கு கூகுள் பேவும் உங்கள்கிட்ட இருக்குன்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்ட்டு இருந்தால் போதும். அவங்க மூலம் அனுப்பிட்டு உங்கள் அட்ரஸ் கொடுத்தீங்க அப்படின்னாக்க இதே மாதிரி சூப்பராக அனுப்பி கொடுக்கலாம். கையில் பார்சல் கிடைச்ச உடனே அன்பாக்சிங் பண்ணி அனுப்புனீங்கன்னா அதையுமே சேனலில் அப்லோட் பண்ணுவோம். மேடம் ரொம்ப நன்றி. அழகாக 3 ரோசஸ் 10 பாக்ஸ் அடுக்கி வச்சுருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. உள்ள பென்சிலையும் எடுத்து காமிக்கிறீங்க. சூப்பர் மேடம், சூப்பர். இவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள் நம்ம கஸ்டமர்கள். தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சேனல் பற்றி சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.